வந்தாச்சு வீரபாண்டி செக் டேமுக்கு வந்தாச்சு. அங்கே தான் குளிக்க போனோம். இப்போ லாஸ்ட்டில் தெரியுதுல தண்ணி, எல்லாமே குளிக்க போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த சாமி இது பண்ணுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி லாஸ்ட் டைம் விட இந்த ரொம்ப ஜாஸ்தியாக வந்திருக்கு, நிறையவே இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க நிழலில். ஒரு கோவில் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஆறு ஓடுறது உண்மையில் ரொம்ப அழகாகவும் அருமையான ஒரு ஏரியாவாக இருக்குது. சுற்றி வயக்காடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயக்காடு, அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஊட்டி கொடைக்கானலுக்கான மலை இருக்குது. அப்படியே அந்த மலைத்தொடர் அந்த எண்டு வரைக்கும் அப்படியே போகுது பாருங்க, எண்டு வரைக்கும் போகும் அப்படியே. இந்த பக்கம் அப்படியே செக் டேமோட அந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்கும் ஏரியா பார்க்குறதுக்கு. முதல்ல இங்கே போகிறோம், குளிக்கிறோம். ஓகே, குளிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் நான் போயிட்டு சரி கரும்பு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரும்பு ஒன்று வாங்கினேன். சரி, நான் ரொம்ப கரும்பு வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஆள். அதுக்கேற்ற மாதிரியே வெளியே இந்த விவசாயி ஒருத்தர் கடையை போட்டுருந்தாரு. ஸோ அவர்கிட்ட கரும்பு வாங்கிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கரும்பு வச்சு சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே உள்ளே வாக் பண்ணி அந்த வீரபாண்டி டேமில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.